கைஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே கீழே உட்காந்துட்டாங்க. ஸோ நாங்கள் 3 பேர் மட்டும். கைஸ், say your name. Hello, I'm Dakshin. What about you? Hi, I'm Akshay. Okay. Who said about this place? Actually, இந்த இடம் பற்றி எனக்கு ஆல்ரெடி தெரியும். இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன். பட் வரணும்னு நினச்சேன். நிறைய பேரோட முன்னாடியே பிளான் போட்டேன். எல்லாம் பேக்வர்ட் பண்ணிட்டானுங்க. ஒரு யூகலிப்டஸ் ஃபாரஸ்ட் மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. சமல்ல அங்கேருந்து இந்த ஹோல் மவுண்டனோட எனர்ஜி தான் ஃபீல் ஆகுது. சிட்டி, அந்த ரோடு அதெல்லாம் அப்படியே we lost. அந்த பக்கம் போகிறோமா? ஐ திங்க் ஸோ. என்ன பண்ணலாம்? லீட் பண்ண யாருமே இல்லை. வழியும் இருக்கிற மாதிரி ஒரு வழித்தட மாதிரி இருக்குது. பட் ரொம்ப கிளியராகவும் தெரியல பாருங்கள். ஸோ மோட் லைக் கிடச்சா பார்ப்போம், இல்லைன்னா எவ்வளோ முடியுதோ பார்த்துட்டு வில் கம் பேக் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் போகிறோம்.